वनकम वेलकम टू रैंडम चैनल वीडियो ड्रीम इलेवन आईपीएल मैच नंबर 23 मैच बिटवीन राजस्थान रॉयल्स वर्सेस दिल्ली कैपिटल्स वीडियो मेन की प्लेयर्स स्टैट्स कड़ी पिचोड इंफॉर्मेशन बैटिंग फर्स्ट बैटिंग सेकंड यार नम्बर प्लेयर ड्रॉप पड़ो प्लेयर पिक पड़ो बैटिंग बैटिंग स्ट्रेंथ बॉलिंग स्ट्रेंथ पिचल यार ना परफॉर्म पड़ी अमेरमें पाकपो दय से वीडियो फुला पाँगा डेफिनेटा हेल्पफुला वीडियो मेन लास्ट वो थ्री टीम्स काटो स्मॉल लीग स्की स्मॉलिंग एंड ग्रैंड लीग अदाच प्लेयर पुद प्लेयर वो टेलीग्राम चैनल अंत प्लेयर इंफॉर्मेशन प्लेइंग ग्राउंड अंत प्लेयर इंफॉर्मेशन कंपा ना टेलीग्राम चैनल को स्मॉल लीग रिस्की स्मॉल लीग ग्रैंड लीग सो होपफुली वीडियो फुला पारेंगे डेफिनेटा हेल्पफुला सो जस्ट ना ये टीम जेनरेट पड़े फाइनल ना बैकग्राउंड अपडेट काटे सो होपफुली वीडियो फुला यूस्फुला डेफिनेटा फुला पारेंगे सो जस्ट बैकग्राउंड अपडेट राजस्थान रॉयल्स पाती फर्स्ट टू मैच विन पी अत मूँ मैच तोत्तर सो इवेंगे वह पाती फाइव मैचेस विलाड़ी टू मैचेस विन पी ना बॉटम सेकंड पाती डेल्ली डेयरडेविल्स पता ईसिया विन फाइव मैचेस विलाड़ी फोर मैचेस विन पी टॉप ऑफ द टेबल टॉप सेकंड मुंबई कीले डेल्ली डेयरडेविल्स ऑन पेपर वो फैंटास्टिक कॉम्बिनेशन ऑफ राइट लेफ्ट अदलाम इंटरनेशनल प्लेयर्स डोमेस्टिक प्लेयर्स और कॉम्बिनेशन नल्ला मुंबई मारिये कुछ नल्ला राइट हैंडर पोना और राइट हैंडर उल्ला और लेफ्ट हैंडर पोना और लेफ्ट हैंडर उल्ला इरुंगा स्पिन आंदा सरी पेस आंदा सरी कुछ और और मुंबई इंडियंस अलुक इल्लनालो अत्त स्टैंडर्ड पातीना डेल्ली डेवल्स डेल्ली डेल्ली कैपिटल्स किटे इरुक्कु सो आरआर पता आरआर वो तिरपी अदा सर मिडिल आर्डर कुछ वीक टाप आर्डर फेल आईटना रोम डिफिकल्टा फील पड़ा रन चेसिंग सीरी रन वो बोर्ड पड़ेम सीरी नेक्स्ट पाती पिच वो साजा साजा स्मॉल ग्राउंड ईवन टॉप पिच कैन गो फॉर सिक्स रोम स्कोर रन स्कोरी अधिकमार एवरेज स्कोर पाती मिनिमम 200 मिनिमम 200 अब योजन वेदर वी कैन डिफेंड आर नाट योजना अट्लीस्ट मिनिमम 200 मेल स्पिनर्स पेसर्स यारा सर अड़ीवन जोफ्रा आचार सर रबाडा सर देर इज गोइंग टू बी रन अट्लीस्ट एल बोलर्स अट्लीस्ट और एवरेजा और एकानमी पाती 9.5 मेल एकानमी कंपा स्कोरी रेट कंपा हईया पर टाप आर कंपा बैटिंग सीरी रेम टाप आर याराच मिस पड़े मारे अदार आलटर्नेटिव आलरउंडरको सो यार टाप फोर सैड अंत सैड टाप थ्री कंपा यार स्कोर पड़े हई पासीबल्स रेडे बैट्समें फुला मुड़चिड़वा पर बैटिंग हेविया पिचल सो एम ना वो वो की प्लेयर्स एक्सपेक्ट टॉक्सा सोलपर वीडियो वो अमेमें नम्बर रे प्लेयर एक्सपेक्ट टॉक्स वो मिलर अंड वो बेन स्टॉक नम्बर वीडियो पातपो अत की प्लेयर्स पाता की प्लेयर्स नम्बर ये पिच पर बिकॉज रेमों को बैटिंग हेवीन टीम सो नम्बर की प्लेयर्स मटमें वीडियो पाकपो होपुली वीडियो फुला पांग सो विकेट कीपिंग सेक्शन मूँ ऑप्शन ऋषभ पंत बटलर अंड संजु सैमसंग मूँ पे और इंपार्टाना प्लेयर ऐसा टीम नंबा मे बी टीम वराम इन फ्यूचर को टीम टेलीग्राम पोस्ट पड़ा बट वीडियो वीडियो सुलता फैनल नहीं वो वीडियो बड़े टीम जेनरेट पड़ेंगे मोटिव टीम को कड़िया मोटिव वो टीम वो एपड़ी क्रियेट पड़े वित् स्ट्राटिकल अप्रोच व्यू सो होपफुली मेल्ट ना स्टिक टू बेसिक्स निको वीडियोस एपी पो ना नैचो अब ईवन दो आई डोंट हैव व्यूज एमें कुछ कष्ट बट स्टिल आई डोंट हैव व्यूज प्रच्न को एम डूइंग वाट कैन डू पंत पर डिफरेंशियल ड्रॉप ना एल वीडियो नहीं वीडियो ये पांग पंत वो 30-40 रन सारी 40 रन अड़पार इतव आने एल डेल्ली डेवल्स मैच पाती अच्छीपा सो पर 30-40 रन पंता अड़क मुड़ी सो नहीं वेना वेको वाणा डिफ्रेंशियल ड्रॉप पड़ो फेल आना உங்களுக்கு நல்லது ஃபெயில் ஆவலனா ஹி கேன் ஸ்கோர் பிக் ஸோ என்ன பார்த்தீங்க நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்கணும்னா கிராண்டில் ஒரு 11 டீம் போட்டிங்கன்னா அட்லீஸ்ட் 5 or 6 டீம்ஸில் ட்ராப் பண்ணி பாருங்கள் பிகாஸ் உங்களுக்கு கிரெடிட் சேவ் ஆகும் மற்ற நல்ல பிளேயர்ஸ் எடுக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கும் ஸோ டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைக் ஷேகர் தவான்லாம் நீங்கள் எடுக்காத மாதிரி இருக்கும் அதனால் ஷேகர் தவான்லாம் ட்ரை பண்ணுங்கள் பிகாஸ் ஆஃப் த ஸ்மால் பிச்சினால் என்னை பொறுத்திருக்கோம் ரிஷப் பந்த் வில் பி டிஃபரன்ஷியல் ட்ராப் என்னோட ஒப்பீனியன் பட் ஹீ கேன் ஸ்கோர் 30-40 ரன்ஸ் அது இல்லாமல் ஒரு 1 or 2 கேச்சஸ் பிடிக்கிறதுக்கு ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் ஓவரா பார்த்தீங்கன்னா ஒரு 50-55 பாயிண்ட்ஸ் கொடுப்பாரு ரிஷப் பந்த் ஸோ தட் இஸ் அ கேரண்டீட் ஒன் ஸோ நீங்கள் ட்ராப் பண்ணனா
இட்ஸ் எ ரிஸ்கி ஒன். அவளுக்கு பதில் ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவ் எடுத்துங்க ரிஷப். இப்போ சேகர் தவன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கன்சிஸ்டன்ஸாக இன்னும் வில்லா இல்லை, ஒரு 22-25 ரன்ஸ் தான் அடிச்சிட்ருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் செலக்ட் பண்ணணும். ஸ்மால் லீக்கில் கண்டிப்பாக ரிஷப் வந்துருக்கணும், கிராண்ட் லீக்கில் ரிஸ்கி, கிராண்ட் லீக்கில் வேணால் ட்ராப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பட்லர் இட்ஸ் அ பிளைண்ட் கேப்டன் சாய்ஸ் எஸ்பெஷலி பேட்டிங் செகண்ட். நம்மளுக்கு எப்பவுமே தெரியும் பேட்டிங் செகண்டில் யார் எடுக்கணும்னு. இப்போ பட்லர் வந்து இங்கிலாந்து சீரிஸ் வந்து பேசிகிட்டு இருக்கோம், பேட்டிங் செகண்டில் பிளைண்ட் கேப்டன் சாய்ஸ். போன மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 50 or 50+ அடிச்சிருப்பார் நினைக்கிறேன். எக்ஸாக்ட் பி டு பி சே லைக் 70-odd ரன்ஸ் அடிச்சிருப்பார். ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் இம்பார்ட்டன்ட் பிக், கிராண்ட் லீக்கில் மஸ்ட் பிக் கேப்டன் சாய்ஸ் எஸ்பெஷலி பேட்டிங் செகண்ட் தான். பிகாஸ் பேட்டிங் செகண்டில் வந்து விக்கெட்ஸ் அந்தளவுக்கு போகாது. ஸோ நீங்கள் வந்து இந்த கிரவுண்டில் வந்து விக்கெட்ஸ் டோட்டலாகவே ஒரு 8-9 விக்கெட்ஸ் போகிற மாதிரி வச்சுக்கோங்க. டோட்டல் மேட்ச்சுக்கே சொல்கிறேன், இன்னிங்ஸ் சொல்ல டோட்டல் மேட்ச்சுக்கே டோட்டலாக 8-9 விக்கெட்ஸ் போகிறதுக்கு ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பேட்ஸ்மேனை ஃபில் பண்ணிக்கோங்க. சஞ்சு சாம்சங் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப கம்மியாக பேர் தான் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச் விளையாட்டு, அடுத்த மேட்ச்லாம் ஒரு அடுத்த மூணு மேட்ச் விளையாடல. சாஜாவில் வந்து ரெண்டு மேட்ச்சில் 250 போட்டார். ஸோ என்னை பொறுத்திருக்கும் மஸ்ட் பிக் ஈவன் எ கேப்டன் சாய்ஸ் இந்த கிராண்ட் லீக். பிகாஸ் ரொம்ப பேர் ட்ராப் பண்ணுவாங்க, இல்லை சும்மா வச்சு வைப்பாங்க, இவன் சரியாக பெர்ஃபார்ம் இல்லை சரி சும்மா மட்டும் வைப்போம் அப்படின்னு சும்மா வைப்பாங்க. ஸோ என்னை பொறுத்திருக்கும் சம்ஜி சாம்சங் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பிக்காக இருப்பார் இந்த பிச்சில். ஸோ டாப் த்ரீயில் மூணு நீங்கள் சேஃபாக போனீங்கன்னா மூணு விக்கெட் கீப்பரே எடுத்துன்னு போங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பேட்டிங் செக்ஷன் பார்த்தோன்னா, பேட்டிங் செக்ஷன் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இன்றைக்கி. பிகாஸ் மக்கள் செலக்ட் பண்ணுறது பார்த்தலாம், ஃபஸ்ட்டு மக்கள் வந்து இந்த டாப் த்ரீ செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்மித், பிரித்விஷா அண்ட் ஐயர். ஸ்மித் இன்னும் டியூ ஃபார் பிக் இன்னிங்ஸ், இன்ன தான் 50 அடிச்சிருந்தாலும் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டில் ஹீ இஸ் நாட் அப் டு இஸ் மார்க். மேபி இன்றைக்கி ஓப்பனிங் எனக்குன்னா கண்டிப்பாக செகண்ட் பேட்டிங்கில் கேப்டனாக வைஸ் கேப்டன் சாய்ஸ் பண்ணுங்கள். இஃப் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் இஸ் ட்ராப்ட், ஸ்மித் உள்ள டாப் ஆர்டரில் பிள்ளார்னார்னா கண்டிப்பாக ஸ்மித் வில் பி எ க்ரூஷியல் ரோல் இன் பேட்டிங் செகண்டில். பேட்டிங் ஃபர்ஸ்ட்லேயும் ஸ்கோர் பண்ண மாட்டார் சொல்ல, நான் இன்னொன்று சொல்ல விரும்புவேன், பேட்டிங் ஃபர்ஸ்ட் பேட்டிங் செகண்ட் இருக்குது இஸ் அ கான்செப்ட் ஆஃப் ரெக்கார்டு. அவன் ரெக்கார்டு எப்படி சொல்லுது, ஸ்டாட் எப்படி சொல்லுது, பேட்டிங் செகண்டில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரா, பேட்டிங் ஃபஸ்ட்டில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரான்னு. அதுக்குன்னு அவங்க எந்த பிளேயரையும் வந்து பேட்டிங் ஃபஸ்ட்டில் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாருன்னு சொல்ல. பிகாஸ் பேட்டிங் ஃபஸ்ட்டில் ஏன் எடுக்கலோ, நம்ம வி ஹேவ் அ ஸ்டாட். என்ன சொல்லுதுன்னா பேட்டிங் ரெக்கார்ட், பேட்டிங் ரெக்கார்டு வந்து ஃபஸ்ட் பேட்டிங்கில் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக விளையாடுவார், செகண்ட் இன்னிங்ஸில் சூப்பராக விளையாடுவார் அப்படி தான் சொல்லணுமே தவிர இவர் வந்து சுத்தமாக விளையாடவே மாட்டார் நான் எங்குமே சொல்ல. ஸோ சேம் திங் ஐம் டெல்லிங், ஸ்மித் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் விளையாடனாலும் செகண்ட் இன்னிங்ஸில் நல்லாவே விளையாடுவார். ஸோ யூ கோ இது இந்த பேட்டிங் ஃபஸ்ட் பேட்டிங் செவன் செகண்ட் கான்செப்ட் வந்து ரிஸ்கி பிளேயர்ஸ் ஹூ கேன் டேக் ரிஸ்க் இன் கிராண்ட் லீக் அண்ட் ஸ்மால் லீக்கில் அந்த மாதிரி பிளேயர்ஸ்க்கு வந்து நீங்கள் போங்க. உங்களுக்கு ரிஸ்க் இருக்க வேணாம், நான் வந்து சேஃபாக போனால் நீங்கள் பர்சனல் செலெக்ஷன் வச்சுட்டு போயிடுங்க. ஸோ இட்ஸ் அ டிஃப்ரென்ஸ். நெக்ஸ்ட் வந்து அது இல்லாமல் ஏன் பர்சன்டேஜ் செலெக்ஷன் படி எடுத்துன்னு போகாமல் இருக்கணும்னா, நம்ம வந்து இவன் எடுக்க இவனு பதில் அவன் எடுக்கலாமோ, இல்லை இந்த பிளேயர்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தவானுக்கு பதில் பிரித்விஷா எடுத்துக்கலாமா, இல்லை பிரித்விஷா எடுத்துக்கலாமே ஏன் தவான் நம்ம எடுக்கல, அது அந்த கான்செப்ட் தான் சொல்கிறேன். பிரித்விஷா எடுக்கணும்னா அவர் ஹீ கேன் கிவ் யூ 50 points. தவான் பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸில் நல்லா விளாட்ல. ஸோ அது அந்த மாதிரி கான்செப்டில் தான் நம்ம போகிறமே தவிர, வித் ரெக்கார்டு தான் போகிறமே தவிர, ஜஸ்ட் நாட் அ பிளைண்ட் பிக். நெக்ஸ்ட் வந்து பிரித்விஷா ஒரு இம்பார்ட்டன்ட் பிக் இந்த மேட்ச்சில். பிகாஸ் நம்ம ஏற்கனவே பிரித்விஷா பற்றி பேசியிருக்கோம், அது இல்லாமல் இந்த பிச்சில் வேறு ஒரு 50 அடிச்சிருப்பார். நம்ம இந்த பிச்சில் இருக்கிற சொல்ல பிரித்விஷா லைக் பேஸ் கொஞ்சம் அவர் பிடிக்கும். ஆப்போனண்ட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் பேஸ் போகிறதுக்கான ஜோஃப்ரா ஆச்சர் இருக்கிறாங்க. ஜோஃப்ரா ஆச்சர் மற்றவங்க பேசுகிற மாதிரி கிடையாது, ஜோஃப்ரா ஆச்சர் அஸ் அன் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். அது வந்து பிரித்விஷாவை ட்ரபுள் பண்ணுறதுக்கு ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது. கிராண்ட் லீக்கில் டிஃப்ரென்ஷியல் ட்ராப் என்ன பார்த்துருக்கும் பிரித்விஷா, பட் ஹி கேன் ஸ்கோர் பிக். நான் நல்லா சொல்கிறேன், நான் வந்து என் புட்டிங்க சினாரியோ, ஜோஃப்ரா ஆச்சர் வந்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸோட பாடி க்ளோஸாக போட்டார்னா கண்டிப்பாக டாப் எஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அண்ட் விக்கெட் கீப்பிங் கேட்ச் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் மிஸ் டைம் ஆகி நல்லா எஜ் வாங்கி பவுண்ட்ரிக்கும் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது பிகாஸ் ஆஃப் ஜோஃப்ரா ஆச்சரோட பேஸ். ஸோ இந்த பிச்சை பொறுத்துக்கும் யாக்கர் பேஸ் குட் லென்த் பால்லாம் வேலைக்கு ஆகாது இந்த பிச்சில். நெக்ஸ்ட் ஸ்ரேயஸ் அய்யர் இந்த பிச்சில் ஒரு 80+ ரன்ஸ் வச்சிருப்பார், என்னை பொறுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் பிக், ஈவனே வைஸ் கேப்டன் சாய்ஸ் இன் கிராண்ட் லீக். ஸோ மஸ்ட் பிக் ஸ்மால் லீக்கில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கேப்டன் வைஸ் கேப்டன் ட்ரை பண்ணுவாங்க. ஸ்ரேயஸ் அய்யர் இஸ் இன் அ குட் ஃபார்ம். ஸோ ட்ராப் பண்ணுவோம்னா நம்பர் ஒன் டவுன் பேட்ஸ்மேன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. ஆப்போனண்ட்டில் கூட அந்தளவுக்கு பேசி அட்டாக்ஸ் இல்லை, எக்ஸப்ட் ஜோஃப்ரா ஆச்சரிய தவிர வேறு யாருமே இல்லை. ஸோ என்னை பொறுத்த இம்பார்ட்டன்ட் பிக். அதே மாதிரி இன்னொரு பிளேயர் இருக்கார் கார்த்திக் தியாகி, நம்ம அந்த பிளேயரை பற்றி வருஷம் நம்ம பேசலாம். ஸோ டில் நவ் வி ஹவ் பாட். நெக்ஸ்ட்டு வந்து என்னோட டிஃப்ரென்ஷியல் பிக் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பிக், எஸ்பெஷலி சேகர் தவான். சேகர் தவான் மேபி பெரிய ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது, எஸ்பெஷலி பேட்டிங் ஃபர்ஸ்ட்லேருந்து கண்டிப்பாக வைஸ் கேப்டன் சாய்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஈவன் கேப்டன் சாய்ஸ் இன் ரிஸ்கி கிராண்ட் லீக், நீங்கள் வேணால் ஒரு 11 டீம்ஸ் போட்டிங்கன்னா ஒரு டீம் போனாலும் பரவாயில்லன்னு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தவானை ட்ரை பண்ணுங்கள் இன்ஸ்டெட் ஆஃப் பிரித்விஷா. ஏன்னா தவான் வந்து ஸ்டில் ஹீஸ் இன்டர்நேஷனல் பிளேயர், ஸ்டில் ஹீஸ் டியூ ஃபார் அ பிக் இன்னிங்ஸ். ஆனால் ஒரு பிரச்சனை என்னென்னா ஆப்போனண்ட்டில் பார்த்தீங்கன்னா சேம் ஆச்சர், அவரோட அவுட் கோயிங் டெலிவரி ஸ்மே இவருக்கு போட்டார் பார்த்தீங்களா, டேவிட் வார்னருக்கு இந்த ஆஸ்திரேலியன் டோர்னமெண்ட் இங்கிலாந்து வர்சஸ் ஆஸ்திரேலியாவில் ஒரு உள்ள பால் குத்தி ரேசிங் பால் உள்ளே வந்து லெக் ஸ்டம்ப்லேருந்து ஆஃப் ஸ்டம்ப்க்கு வெளியே வெளியே வந்து கேட்ச் பிடிப்பாங்க. பட்
இது வந்து டெஸ்ட் மேட்ச்சும் இல்லை, இது வந்து இங்கிலீஷ் கண்டிஷன்ஸும் இல்லை, இது வந்து சிம்லர் டு சப்கான்டினென்ட் கண்டிஷன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஷேகர் தவான் வந்து கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணிட்டேன்னா பெரிய ஸ்கோர் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஜோஃப் ராஜர் பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் விக்கெட் இன்னும் எடுக்கலை இந்த சீசனில். மேபி அவர் வந்து மிடில் ஓவர்ஸ் தான் விக்கெட் எடுக்கா, டெப்த் ஓவர்ஸ் போகிறார், டெப்த் ஓவர்ஸில் கூட அந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிக்காக விக்கெட் எடுக்கல, 5 ஓவர்ஸ் போட்டிருப்பார் நினைக்கிறேன் டெப்த் ஓவர்ஸில் இது வரைக்கும். பட் ஹி ஹஸ் டேக்கன் ஒன்லி 1 விக்கெட், அந்த மாதிரி கான்செப்ட் தான் இருக்குது. ஸோ ரெக்கார்டு தான் நம்ம பேசுகிறோம், மற்றபடி எதுவும் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஹிட்மர் கேன் பி அ ஃப்ளாப் ஆர் எ சூப்பர் டூப்பர் ஹிட் இன்னைக்கு. ஸோ ஹிட்மர் வந்து நீங்கள் எந்த காஸ்ட் யாரோட காஸ்ட்டில் எடுக்க போகிறீங்கன்னு தான் பெரிய கொஸ்டின் மார்க். ஸ்டாயினிஸோட காஸ்ட்டில் எடுக்க போகிறீங்களா, ஸ்ரேயாஸ் அய்யரோட காஸ்ட்டில் எடுக்க போகிறீங்களா, அப்படி இல்லைனா ரிஷப் பந்தோட காஸ்ட்டில் எடுக்க போகிறீங்களான்னு. ஆனால் ஹிட்மர் என்ன பொறுத்தவரைக்கும் செகண்ட் இன்னிங்ஸ் பிளேயர், ஃபஸ்ட் இன்னிங்ஸில் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியல் ட்ராப், செகண்ட் இன்னிங்ஸில் ட்ரை பண்ணலாம். ஆனால் இந்த பிச்சில் பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் அந்தளவுக்கு விக்கெட் போகல. ஸோ ஹிட்மர் வில் பி அ டிஃபிகல்ட் சாய்ஸ் ஃபார் எ ரிஸ்கி கிராண்ட் லீக், நாட் ஃபார் எ சேஃப் ஆர் மீடியம் கிராண்ட் லீக். நெக்ஸ்ட் வந்து ஈவன் இன் மினிஜியலில் கூட ஹிட்மேர் ட்ரை பண்ண வேணாம். நெக்ஸ்ட் வந்து ஜெய்ஸ்வால், ஜெய்ஸ்வால் என்னை பற்றிக்கும் பிளைண்ட் குட் பிக் பிளேயிங் லெவலில் இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இஸ் எ வெரி குட் ஹீட்டர் ஆஃப் த பால், கிரவுண்ட் ரொம்ப சின்னது, கண்டிப்பாக ஹீ கேன் ஸ்கோர் பிக், ஈவன் அ டாப் பிச் ஃப்ரம் இஸ் பேட் கேன் கோ ஃபார் 6. ஸோ என்னை பொறுத்துக்கும் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் வில் பி இம்பார்ட்டன்ட் பிக், கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும் ஸ்மால் லீக்ல பிளேயிங் லெவலில் இருந்தால். டாப் ஆர்டரில் விளையாடா, மிடில் ஆர்டரில் விளையாடா எனக்கு வேணாம். ஸோ திஸ் ஆர் த த்ரீ, இது இந்த மூணு பேரில் ரெண்டு பேர் தவானும் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் வில் பி இம்பார்ட்டன்ட் பிக். ஸோ ஆல்ரவுண்டர் செக்ஷன் பார்த்தீங்கன்னா என்ன பார்த்துக்கு 2, 1, 2, 3, 4. ஓகே, நான் ஏன் அக்ஷர் பட்டேல் ட்ரை பண்ணலாம் பற்றி பேசலன்னா, அக்ஷர் பட்டேல் இஸ் நாட் அ பிக் ஸ்பின்னர் ஆஃப் த பால், அதான் மெயினாக சொல்ல வரேன். அவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டெம்ப் டு ஸ்டெம்ப், யூ ஹிட் ஆர் ஐ ஹிட், அந்த மாதிரி பிளேயர் தான். ஸோ பேட்ஸ்மேன்னால நல்லா கனெக்ட் பண்ண முடியும். லைக் ஸோ ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஸ்மித்லாம் வந்து ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ண முடியும், அதனால தான் நான் வந்து அக்ஷர் பத்தை பற்றி பேசலை. ஸோ ஹி கேன் நாட் ரன் கண்டெயின் த ரன்ஸ் இன் அ ஸ்மால் கிரவுண்ட், ஸோ மேபி பிளேயிங் லெவலில் இல்லாமல் இருக்கிறது கூட ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டாயினிஸ், நீங்கள் ஸ்டாயினிஸ் எப்படினா நீங்கள் வந்து ரிஷப் பந்த் எடுக்கலன்னா கண்டிப்பாக ஸ்டாயினிஸ் எடுக்கணும். உங்கள் டீமில் யாராச்சும் ஒருத்தர் இருக்கணும், ட்ராப் பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் தவானை ட்ராப் பண்ணிங்கன்னா ரிஷப் பந்த் அண்ட் ஸ்டாயினிஸ் வில் பே கீ ரோல், ரெண்டு பேரையும் ட்ராப் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து டாப் 3 எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி கான்செப்டில் சுற்றுங்க. தயவு செஞ்சு எல்லோரையும் இவங்கள ட்ராப் பண்ணுறவங்களோட பிளைண்டை ட்ராப் பண்ணாதீங்க. ஸ்ரேயாஸ் அய்யர் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டார், அப்படி யாராச்சும் டாப் 3 யாராச்சும் ஒருத்தரில் ரெண்டு பேர் ட்ராப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஸ்டாயினிஸ் வில் பி இம்பார்ட்டன்ட் ரோல். போலிங் போடுவாரா, போலிங் போட்டாலும் இன்றைக்கி செம்ம அடி இருக்குது பிகாஸ் ஆஃப் சாஜா. நெக்ஸ்ட் பென் ஸ்டோக்ஸ் இன்றைக்கி பிளேயிங் லெவலில் இருக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி தான், பட் அவரோட குவாரண்டைன் நாளைக்கு முடியுதுன்னு நினைக்கிறேன். பட் ஐம் நாட் ஷுர், பிளேயிங் லெவலில் இருந்தால் கண்டிப்பாக இருங்க. பிளேயிங் லெவலில் இருந்தால் யூ ஹேவ் டு பிக் ஹிம் அட் எனி காஸ்ட். டாப் 4 வில் பி என்னோட பிக் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவலில் இருந்தால் ஸ்மித், சஞ்சு சாம்சங், ஸ்டோக்ஸ், பட்லர், இவங்க 4 பேர் கண்டிப்பாக இருக்கணும். ஹி தே ஆர் கோயிங் டு, இது வந்து பேட்ஸ்மேனுக்கான கிரவுண்ட், ஸோ டோன்ட் வரி அபவுட் போலர்ஸ். போலர்ஸ் வந்து இந்த போலர் இருக்கலாமா அந்த போலர் இருக்கலாமான்லாம் கவலைப்படாதீங்க, நம்ம போலிங் செஷனில் அதை பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ராகுல் திவாத்தியை நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு, இதே பிச்சில் வந்து அவர் வந்து 50 ரன்ஸ் வச்சிருப்பார், ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயர், ஈ கேன் ஸ்கோர் பிக். வேணால் அவரோட யூஸ்ஃபுல் ஸ்பின்னுக்கு வேணால் யோசிச்சு வச்சுக்கலாம், பட் என்னை பொறுத்தவரைக்கும் விக்கெட் டேக்கிங் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும், பட் ஹீ கேன் ஸ்கோர் குயிக் ரன்ஸ். லோம்ரோடும் அதே தான், ஹீ கேன் ஸ்கோர் ரன்ஸ். ஹிட்டிங்காக தான் நீங்கள் ட்ரை பண்ணணும், போலிங்காகலாம் ட்ரை பண்ணாதீங்க இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும். ஸோ என்ன பார்த்தீங்கன்னா சேஃப் பிக் பார்த்தீங்கன்னா ஸ்டாயினிஸ் வில் பி சேஃபஸ்ட் பிக், அண்ட் நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும்னு வச்சிங்கன்னா நீங்கள் ஸ்டாயினிஸை ட்ராப் பண்ணிட்டு வேணால் திவாத்தியாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து போலிங் ஆப்ஷன்ஸ் பார்த்தலாம். போலிங் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டாப் 3 பிக்ஸ் ஆர் வெரி குட் பிக்ஸ், இதை பற்றி நான் ரொம்ப பேசணும். ரபாடா, அப்போ வந்து நாட், அப்போ வந்து ஆர்ச்சர். ஃபஸ்ட்டு ஆர்ச்சர் பற்றி பேசலாம். ஆர்ச்சர் பார்த்தீங்கன்னா இந்த பிச்சில் வந்து ஒரு விக்கெட் எடுத்துருக்காரு, ரெண்டு மேட்ச்சில் ரெண்டு மேட்ச் விளாடி ஜஸ்ட் ஹி ஹஸ் டேக்கன் 1 விக்கெட். அது இல்லாமல் இவரோட ப்ரே பிரச்சனைனா இந்த சீரீஸில் இவர் பவர் பிளேயில் இன்னும் விக்கெட் எடுக்கலை, நம்பர் ஒன். நம்பர் டூ பார்த்தீங்கன்னா இவர் மிடில் ஓவர்ஸில் ஐ திங்க் ஹி ஹஸ் டே மிடில் ஓவர்ஸில் நல்ல விக்கெட் எடுத்துருக்காரு, லைக் 4+ விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு மிடில் ஓவர்ஸில். அண்ட் டெத் ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விக்கெட் தான் எடுத்திருக்காரு. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பிச்சில் ஆர்ச்சருக்கு வந்து விக்கெட் கிடைக்குமான்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். பட் நீங்கள் சேஃபாக சேஃப் டீமில் ட்ராப் பண்ணுவோம்னா ரிஸ்கி டீமில், ரிஸ்கி ஸ்மால் லீக் ட்ரை பண்ணுறீங்களா, அதில் ஜோஃப்ரா ஆர்ச்சரில் ட்ராப் பண்ணுங்கள். யூ கேன் சேவ் கம் கிரெடிட்ஸ். அது இல்லாமல் நீங்கள் வந்து நல்ல பேட்ஸ்மேனாக எடுத்துக்கலாம், ஏன்னா பிகாஸ் ஆஃப் திஸ் இஸ் அ பேட்ஸ்மேன் ஃப்ரெண்ட்லி கிரவுண்ட். நான் வந்து பேட்ஸ்மேன் ஃப்ரெண்ட்லி கிரவுண்ட் சொல்கிறதுனால நீங்கள் எல்லா டீமும் பேட்ஸ்மேன் ஃப்ரெண்ட்லியாக போவேனா, ஏதாச்சும் கிராண்ட் லீக் ரெண்டு டீம் ஆச்சு நீங்கள் வந்து பேட்ஸ்மேன் கொஞ்சம் சில ரெண்டு மூணு பேரை ட்ராப் பண்ணிட்டு போலர்ஸ் எடுத்துக்கோங்க, லைக் ஜோஃப்ரா ஆர்ச்சர் அண்ட் ரபாடா. ஸோ ரபாடா பற்றி பேசலாம். ரபாடா வில் பி ஏ க்ரூஷியல் பிக், என்ன ஜோஃப்ரா ஆர்ச்சரோட ரேஞ்சே தான் ரபாடா அது, பட் ரபாடா இஸ் குட் இன் டெப்த் தென் ஜோஃப்ரா ஆர்ச்சர். ஸோ அதனால் ரபாடா வில் பி ரபாடாவா ஜோஃப்ரா ஆர்ச்சர்னா எனக்கு வந்து ரபாடா பக்கம் போவோம், பிகாஸ் ஹி இஸ் வெரி குட் இன் டெப்த். இனிஷியல் பவர் பிளேலையும் விக்கெட் எடுப்பார், மிடில் ஓவரில் அந்தளவுக்கு விக்கெட் எடுக்கலானோ பவர் பிளேலையும் டெப்த் ஓவர்லையும் ரபாடா விக்கெட் எடுத்துகிட்டே இருக்காரு, கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறதுல. அதனால் ரபாடா வில் பி க்ரூஷியல் பிக். நான்
நாட் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அவரோட எக்ஸ்ட்ரா பேஸ் தான் இந்த பிச்சோட ப்ளஸ்ஸு. இவரோட பேஸ் அண்ட் ஸ்டெம் டு ஸ்டெம் டெலிவரி தான் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகாஸ் ஆஃப் இஸ் பேஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிச்சில் வந்து ஒரு 3 விக்கெட்ஸ் ஹால் பண்ணியிருப்பார். என்னை பொறுத்தவரைக்கும் அவர் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பிக் ட்ராப் பண்ணணும். பிகாஸ் 8.5 கிரெடிட்டில் ஒரு நல்ல பேஸ் கிடைக்கிறது கஷ்டம். அது எஸ்பெஷலி ரொம்ப 140+ இருக்குது ரொம்ப பெரிய விஷயம். கண்டிப்பாக 140+ வித் யாக்கர் டெலிவரிஸ் அந்த மாதிரி லென்த்து போகிற பிளேயர்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும். ரபாடாவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்விங் பண்ணார். ஸோ மெயின் திங் திஸ் த்ரீ பிளேயர் திஸ் த்ரீ இவங்க மூணு பேர் வந்து நீங்கள் பேஸ் அட்டாக் சேஃபாக போனால் இவங்க மூணு பேர் வச்சுக்கோங்க டீமில். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து டிஃப்ரென்ஷியல் பிக் பார்த்துலாம். என்ன வரைக்கும் சாம் கரன், இட்ஸ் யுவர் கால், ஐ எம் நாட் கோயிங் டு டாக் அபவுட் சாம் கரன். ஓகே, இந்த நாலு பிளேயரை மட்டும் பார்த்துலாம் நெக்ஸ்ட் பிக்கு. பிகாஸ் என்னை பொறுத்தவங்க அஸ்வின் கேன் டூ சம் வண்டர்ஸ் இன் திஸ் பிச். அஸ்வினை கண்டிப்பாக கிராண்ட் லீக்ல எதையாச்சும் ஒரு டீமில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அஸ்வினோட எல்லோரும் வந்து அஸ்வினை கண்டிப்பாக இன்னைக்கு கண்டுக்க மாட்டாங்க. ஹீ கேன் பி குட் இன் டேக்கிங் விக்கெட்ஸ். ஈஸ் எஸ்பெஷலி அவர் வந்து வெறும் ஆஃப் ஸ்பின்னர் மட்டும் இல்லை, ஹீ கேன் போல் குட் ராங் ஒன்ஸ், ஈவன் லெக் ஸ்பின் நல்லா போடுவார். ஸோ என்னை பொறுத்தவங்க அஸ்வின் இந்த பிச்சில் ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயராக இருக்கலாம். ஸோ பிகாஸ் ஆஃப் இஸ் 9 கிரெடிட் ஐ வில் ட்ரை டு புட் ஹிம் இன் இஸ் மை டீம் இன் இன் பிளேஸ் ஆஃப் ஈவன் ஜோஃப்ரா ஆச்சர். ஸோ நான் ட்ரை பண்ணுவேன். எஸ்பெஷலி போலிங் ஃபஸ்ட்டாக தான் ட்ரை பண்ணுவேன், போலிங் செகண்டாக தான் நான் ட்ரை பண்ண போகிறதில்ல இப்போ நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் அக்ஷர் பட்டேல், உங்களுக்கு கிரெடிட்ஸ் வேணும்னா அக்ஷர் பட்டேல் எடுத்துக்கோ. ஹீ கேன் கோ ஃபார் பிக் ரன்ஸ் டுடே. யா எந்த போலருக்கும் மரியாதையே இல்லை இன்னைக்கு. ஸோ ஹீ தே கேன் கோ ஃபார் பிக் ரன்ஸ். அக்ஷர் பட்டேல் பார்த்தீங்கன்னா ஹீ கேன் பேட், பட் இவர் பேட்டிங் ஆப்ஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ மேபி பை லக்கில் இவருக்கு விக்கெட் வந்தால் இருக்குது. பிகாஸ் ஆஃப் த பிச் தான் நான் சொல்கிறேன், மற்ற எதுக்குமே சொல்ல. நெக்ஸ்ட் ஸ்ரேயாஸ் கோபால் கேன் பி, அதே தான் அஸ்வினுக்கு என்ன சொல்லணும் அதே தான் ஸ்ரேயாஸ் கோபாலுக்கு சொல்கிறேன். ஹீ கேன் ஆல்சோ டூ சம் வண்டர்ஸ் வித் த பால் வித் இஸ் லெக் ஸ்பின், ஸ்டெம் டு ஸ்டெம் போலிங் போடுவார். ஸோ இஃப் யூ மிஸ் ஹீ வில் ஹிட் யூ. ஸோ ஸ்ரேயாஸ் கோபால் கேன் பி ஏ க்ரூஷியல் பிக். நம்ம ஏற்கனவே ஸ்ரேயாஸ் கோபால் பற்றி பேசியிருப்போம் லாஸ்ட் மேட்ச்சில், ஒரு 2 விக்கெட்ஸ் எடுத்திருப்பார். ஸோ சேம் திங் ஐம் டாக்கிங் அபவுட் ஸ்ரேயாஸ் கோபால் ஆல்சோ. ஹீ கேன் டேக் விக்கெட்ஸ், பட் தேர் இஸ் அ க்வெஸ்டின் மார்க். நெக்ஸ்ட் மோஸ்ட் இம்ப்ரெசிவ் போலர் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகுல் கார்த்திக் தியாகி. பிகாஸ் இவர் பார்த்தீங்கன்னா 140+ கண்டிப்பாக பேஸ் போடுவார். இவர் யாக்கர் டெலிவரிஸ் நோன் ஃபார் இஸ் யாக்கர் டெலிவரிஸ். இவர் வந்து நாகர்கோட்டி நட்ராஜன் மாதிரி யாக்கர் டெலிவரி இல்லைனாலும் ஹீ கேன் போல் குட் வித் குட் பேஸ் அண்ட் குட் யாக்கர் டெலிவரி. அதோட இவர் வந்து இவரோட இன்ஸ்விங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் லேட்டாக நல்லா ஸ்விங் ஆகி உள்ளே வரும், ரிவர்ஸ் ஸ்விங்கிங் அந்தளவுக்கு நடக்கலனாலும் ஒரு நல்ல பேஸ் இருக்கும். கார்த்திக் தியாகி இது இந்த கிரவுண்டில் ஒரு மஸ்ட் வாட்ச் பிளேயர். பட் இவர் மட்டும் கொஞ்சம் குட் லென்த் பாலு ஷார்ட் பிச்சில் ரொம்ப போட்டானா கண்டிப்பாக அடித்து நொறுக்கிடுவாங்க. மேபி யாக்கர் லென்த் பார்த்தா கார்த்திக் தியாகி கேன் கெட் சம் விக்கெட்ஸ். என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு இம்ப்ரெசிவ் பாலராக இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் யூ கேன் ட்ரை ஹீம் இன் அ கிராண்ட் லீக். ஸோ என்னோடய டீம் பார்த்தலாம், மேபி ஆஃப்டர் பிளேயிங் லெவன் ஆஃப்டர் டாஸ்க்கு அப்புறம் இப்போ டீம் மாறும். பட் மோஸ்ட் ப்ராபப்லி இட் வில் பி த சேம். வாட் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன், கேப்டன் சாய்ஸ் வில் பி த சேம். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டானிஸை ட்ராப் பண்ணிட்டு ரோம்ல எடுத்திருக்கேன். ஐ மே ட்ராப் ஹிம் அகெயின் இஃப் பட்லர் இஸ் கமிங். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ரிஷப் பந்த் தெரியும். ரிஷப் பந்த் ட்ராப் பண்ணணும்னு நினச்சேன்னா நான் கண்டிப்பாக நான் வந்து ஸ்டானிஸ் எடுக்கணும். பட் ரைட் நவ் ஐ எம் நாட் ஷுர், லைக் இது வந்து பேலன்ஸ்டாக இல்லை. ஐ வாண்ட் ஒன் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன், எனக்கு ரெண்டு ஆல்ரவுண்டர் தேவையில்லை. ஸோ ஒரு பேட்ஸ்மேன் தேவை. ஸோ மேக்ஸிமம் ஆஃப்டர் பிளேயிங் லெவன் கண்டிப்பாக நான் வந்து சேஞ்ச் பண்ண ஹை பாசிபிலிட்டிஸ்க்கு. எஸ்பெஷலி பட்லர் வில் பி மை கேப்டன் சாய்ஸ், எஸ்பெஷலி பேட்டிங் ஃபர்ஸ்ட் அண்ட் பேட்டிங் செகண்ட் அண்ட் தான் அண்ட் ஸ்ரேயாஸ் வில் பி மை வைஸ் கேப்டன். ஸோ நெக்ஸ்ட் ரிஸ்கி பிக் இதில் வந்து மக்கள் சாய்ஸ் நம்ம பார்க்க போதில்லை. பிகாஸ் தே ஆர் வெரி கன்ஃபியூஸ்ட். ஏன்னா ஸ்டோக்ஸ்லாம் வந்தால் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. அதனால் நான் சேஃபாக போகிறேன். ஒன்று வந்து ஸ்மித் அண்ட் பட்லர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கேப்டன் வைஸ் கேப்டன் ட்ரை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் இதில் பார்த்தீங்கன்னா வந்து பந்த ட்ராப் வந்து ஸ்ட்ராயினிஸ் எடுத்திருக்கேன். ரப்படா ட்ராப் பண்ணிட்டு நாட் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து என்னோடய காம்பினேஷன் ஃபார் பென் ஸ்டோக்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து கிராண்ட் லீக்கான டீம். டெஃபினட்டாக வந்து சஞ்சு சாம்சன் கேப்டன் வச்சுருக்கேன். அதே மாதிரி நான் வந்து தவானை தான் வைஸ் கேப்டனாக ட்ரை பண்ண போகிறேன் இந்த ஃபைனல் திங். ஸோ இது வந்து என்ன கிராண்ட் லீக்கான டீம். இதில் வந்து அஸ்வின் ட்ரை பண்ணிக்க, அதே மாதிரி கார்த்திக் தியாகியும் ட்ரை பண்ணிருக்கேன். மேபி ஐ மே ட்ராப் ராகுல் திவாத்தியா அண்ட் ஐ கேன் டேக் சம்படி லைக் என்னது கொஞ்சம் குவிக் ரன் ஸ்கோர் பண்ணுற மாதிரி பிருத்விஷா அந்த மாதிரி யாராச்சும் ட்ரை பண்ணுவேன். பட் ஐ எம் ஜஸ்ட் வெயிட்டிங் ஃபார் த டாஸ். இப்போ எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் வந்தால் கண்டிப்பாக எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் ட்ரை பண்ணுவேன். ஸோ இதை எனக்கு போலர்ஸ் எவ்வளோ கம்மி பண்ணுறோம் அந்தளவுக்கு எனக்கு பெனிஃபிட்டராக இருக்கும் இந்த பிளேயரில் இந்த பிச்சில். கண்டிப்பாக நான் போலிங் ஸ்ட்ராங்காக ஒரு அட்லீஸ்ட் 2 டீம்ஸாக ட்ரை பண்ணுவேன் இந்த கிராண்ட் லீக். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கேன் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.